Hello viewers, welcome to TV's Kitchen. TV's Kitchenல இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஒரு ரிவ்யூ வீடியோ. அது நம்ம Oxhox TVS Twins Wireless with HBS 730 Sports Bluetooth earphone, mic and headphone. வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதுக்கு முன்னாடி எங்கள் சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள், அதில் ஆல்னு கிளிக் பண்ணுங்கள். எங்களோட எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு வரும். இன்னைக்கு நம்ம ஒரு ரிவ்யூ பார்க்க போகிறோம். அது இப்போ நாங்கள் புதுசாக வாங்கியிருக்கிற ஒரு ப்ளூடூத் இயர்ஃபோன் மைக் வித் ஹெட்ஃபோன் காம்போ. இது நான் ஃப்ளிப்கார்ட்டில் தான் ஆர்டர் பண்ணேன். இதோட அன்பாக்சிங் இப்போ பார்க்கலாம். இது ஃப்ளிப்கார்ட்டில் தான் நாங்கள் ஆர்டர் பண்ணியிருந்தோம், ஒரு காம்போ ஆஃபர். இது ஆக்ஸ்ஹாஸ் கம்பெனியோடது டிவிஎஸ் ட்வைன் வயர்லெஸ் வித் HBS 730 ஸ்போர்ட்ஸ் ப்ளூடூத் இயர்ஃபோன். இந்த HBS 730 இந்த ப்ளூடூத் பற்றி நான் சொல்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா இதுக்கு இந்த மாதிரி ஒரு 2 சப்போர்ட்டர்ஸ் இருக்குது. இப்போது இந்த ஸ்பீக்கர் மாதிரி கொடுத்துருக்காங்க இல்லைங்களா, இது நீங்கள் இதில் கூட ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்படி ஃபிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணலாம். இது நீங்கள் கழுத்தில் அப்படியே போட்டுக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஆன் பட்டன் இருக்கும், ஒரு சின்ன பட்டன் இருக்கும். இங்கே இதை ஆன் பண்ணிங்கனாக்கா உங்களுக்கு இது ஆன் ஆகிடும். அதே போல் உங்கள் ஃபோனில் ப்ளூடூத்தை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போது ஃபோனில் இருக்கிற ப்ளூடூத்தை ஆன் பண்ணிவிடுங்க. இப்போ நம்ம இந்த ஹெட்செட்டையும் ஆன் பண்ணிடலாம். ஸோ ஆட்டோமேட்டிக்காக ஹெட்செட்டோட பேர் உங்களுக்கு இதில் வந்துடும். இது HBS 730. அந்த 730 இங்கே இதோட கூட இப்போ பேர் ஆகுது பாருங்கள். இப்போ நம்ம கனெக்ட் பண்ணிட்டோம். இதில் பார்த்தீங்கன்னா இதில் வால்யூம் பட்டன் இருக்குது, ஆன் ஆஃப் பட்டன் இருக்குது. நீங்கள் பாட்டு கேட்குறதுக்கும் நீங்கள் பேசுகிறதுக்கும் உங்கள் ஃபோன் கால்ஸ் அட்டன் பண்ணுறதுக்கும் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ அடுத்தது நம்ம பார்க்க போகிறது ஆர்ஹாக்ஸோட டிவிஎஸ் ட்வின்ஸ் வயர்லெஸ். இது ஏர்பாட்ஸ் மாதிரி தான், ஆனால் இயர்ஃபோன்ஸ். இங்கே பார்த்தீங்கன்னா காம்பேக்டபுளாக ஒரு பாக்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. அது ஓப்பன் பண்ணோம்னா நம்மளுக்கு இந்த மாதிரி வயர்லெஸ் இயர்ஃபோன்ஸ் கொடுத்துருக்காங்க. இது சார்ஜிங் பர்பஸ்க்கு. இதில் பார்த்தீங்கன்னா யூசர்ஸ் மேனுவல் ஒன்று இருக்குது. நீங்கள் எதை யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடியும் இதை நல்ல ஒரு வாட்டி வாசித்துட்டு இது யூஸ் பண்ணுங்கள். இதோட சார்ஜர் நம்ம ஃபோன் சார்ஜர் மாதிரி தான். அது நம்மளோட அடாப்டரில் இதை கனெக்ட் பண்ணிக்கலாம். 2 hours ஆகும் இது சார்ஜ் ஆகிறதுக்கு. இதுவும் நம்ம ப்ளூடூத் வழியாக நம்ம ஃபோனில் கனெக்ஷன் கொடுத்துடலாம். இப்போது இந்த சைடில் ஒரு சின்ன பட்டன் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. இந்த பட்டனை நல்லா ஒரு லாங் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. பண்ண உடனே இந்த மாதிரி ஆன் ஆகிடும். உங்கள் ஃபோனில் இருக்கிற ப்ளூடூத்தையும் ஆன் பண்ணிவிடுங்க. இப்போ இந்த TWS 17 அதோடு கூட இப்போ அது பேர் ஆகிடும். இப்போ நம்ம டிவைஸு ப்ளூடூத் வழியாக பேர் ஆயிடுச்சு. இப்போ இதுலேயும் நீங்கள் ஃபோன் கால்ஸ் பேசலாம், ரிசீவ் ஆகலாம், எல்லாமே செய்யலாம். இப்போ அடுத்தது இது எப்படி சார்ஜ் பண்ணலான்னு சொல்கிறேன். அவங்க ஒரு சின்ன சார்ஜர் ஒன்று கொடுத்துருக்காங்க. அது இந்த பாக்ஸோட இந்த சைடில் ப்ளக் பண்ணிக்கோங்க. இது நம்மளுடைய ஆர்டினரி சார்ஜர் இருக்கு இல்லையா, அதில் இதை கனெக்ட் பண்ணிவிடுங்க. கனெக்ட் பண்ணிவிட்டு ஒரு 1 to 2 hours நீங்கள் வச்சிங்கன்னா இது நல்லா சார்ஜ் ஆகிடும். டிவைஸை உள்ளே வச்சுருங்க.
இப்போ நம்ம சார்ஜரில் வச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சார்ஜ் ஆகும்போது இந்த ஒரு சின்ன பட்டன் இருக்கும், இதை ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. அவ்வளோதான். இது கொஞ்சம் நேரம் சார்ஜ் ஆன பிறகு நம்ம எடுத்து யூஸ் பண்ணலாம். இந்த 2 ஹெட்ஃபோன்ஸும் நம்மளுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் டிவிஸ் கிச்சன் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.